ஹாய் காய்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தோம்னா மர்ஹபா கடை. வாங்க காய்ஸ், உள்ளே போகலாம். இங்கே வந்துட்டு அரபி ஸ்பெஷல்னு கேள்விப்பட்டேன். ஓகே காய்ஸ், நம்ம ஒரு இடத்த பிடிச்சாச்சு. இடத்த பிடிச்சோன்னே என்ன ஆர்டர் பண்ணணும்னு பார்த்தோம்னா சிக்கன் கிரில் தான் ஆர்டர் பண்ணோம் காய்ஸ். என்னடா இது கோழி ஆர்டர் பண்ணலான்னு பார்த்தா வேறு என்ன வந்திருக்கு பார்த்தா சப்பாத்தி மாதிரி ஒரு இது கொடுத்துருக்காங்க. அது என்னென்னு பார்த்தோம்னா அரப் பற்றி நினைக்கிறேன், அரப் ஸ்டைலில் இருந்துச்சு. அதை அப்படியே கோழியை பிச்சு கோழியை கொஞ்சம் பிச்சு அப்படியே நம்ம ஸ்டைலில் அப்படியே சாப்பிடுவோம்னு சொல்லிட்டு கோழி எடுத்து அந்த ரொத்தி பொருத்திக்குள்ளே வச்சு அதை அப்படியே ரோல் பண்ணலான்னு ஒரு பிளான் வச்சுருங்களா. ரோல் பண்ணி ஷவர்மா அரேஞ்சில் சாப்பிடுவோன்னு என்ன பண்ணேன், அப்படியே ஃப்ரெஷ்ஷாக எடுத்து உள்ள வச்சு அப்படியே அங்கே வெள்ளை சாஸ் கொடுத்தேன், மைனீஸ் நினைக்கிறேன். அதை எடுத்து வச்சு அப்படியே வாய் ஃபர்ஸ்ட் ட்ரை என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். இந்த கோழி அப்படியே செம்ம சாஃப்டாக இருந்துச்சு. ஸோ நான் அது மிமாங் பொண்ணு சாஃப்ட் கிரில்னால அது அழகாக வெந்துருந்துச்சு நல்லா உள்ள. 4 ருசியும் நாக்கில் நடனம் ஆடுதுடா. ஸோ அந்த கோழி விட்டு நல்லா வர முடியல. ஸோ கோழி மிமாங் பொண்ணு சாஃப்டாக இருந்துச்சு. ப்ளஸ் அந்த கிரில் டேஸ்ட்டு சொல்லவே தேவையில்ல, அவ்வளோ சுடாக. ஸோ நான் அந்த கோழி விடாமல் சாப்பிட்டுக்கிட்டே இருந்தேன். அந்த ஆயாமும் அவங்க கொடுக்குற அந்த சாஸ் அது என்ன மயோனிஸா தொட்டு சாப்பிடும்போது செம டேஸ்ட். நீங்கள் புவாஸ் இங்கே வந்தால் நீங்கள் கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி ஆகணும். நம்ம அப்படியே அடுத்த ஃபுட்டுக்கு போயிட்டோம். அடுத்து என்ன சாப்பாடு பார்த்தோம்னா சிக்கன் ஷவர்மா. இங்கே சிக்கன் ஷவர்மா விமாங்க அரபு கடைனா சொல்லவே தேவையில்லை. சிக்கன் ஷவர்மா விமாங்க சூனாக இருக்கும். ஸோ அதை சொல்லி அதை இது பண்ணி தான் ஆர்டர் பண்ணுது. நம்ம பார்த்தோம்னா சிக்கன் ஷவர்மாக்கு ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் மைனீஸ் ப்ளஸ் அதுவும் சீஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு பார்த்துல தக்காளி சாஸ் மாதிரி இருந்துச்சு. அப்புறம் தான் சொல்கிறேன் அது சீஸ்டா, தக்காளி சாஸில். அந்த ஷவர்மா நல்லா இருந்துச்சு. உள்ள அந்த கோழி அப்புறம் வச்சுருக்கிற ஐட்டம்ஸ்லாம் செம்மையாக இருந்துச்சு. மயோனிஸில் தொட்டு சாப்பிட்டு சீஸில் ட்ரை பண்ண ஸ்டாப். இப்போ மயோனிஸில் ட்ரை பண்ணேன். மயோனிஸும் அங்கே உள்ளது ஸ்டாப்பாக தான் இருக்குது. ஷவர்மாவில் என்ன ஒரு பெனிஃபிட்னா ரொத்தி பொண்ணு சாஃப்ட், ரொத்தியா செம்ம சாஃப்டாக இருக்குது. ரொம்ப அந்த கிராஸெல்லாம் இல்லை, நல்லா சாஃப்டாக நல்லா ஸ்னாக கடிக்கிற மாதிரி இருந்துச்சு. அப்போ நான் அந்த சீஸ் ட்ரை பண்ணேன், அதுவும் நல்லா இருந்துச்சு. வேறு மாதிரி இருந்துச்சு டேஸ்டியாக. நான் அதான் சீஸ் மயோனிஸ் மாற்றி கலந்து அடிச்சுக்கிட்டு இருந்தேன். ஸோ நான் சஜெஸ்ட் பண்ணால் இதையும் சஜெஸ்ட் பண்ணுவேன். செம்மடியாக ஸ்டாப் மெமாங் புவாஸ்லா. அதுக்கப்புறம் அப்படி தண்ணி லைட்டாக குடிச்சிட்டு அடுத்த ஐட்டத்துக்கு போயிட்டோம். அடுத்த ஐட்டம் என்னென்னா சிக்கன் கபாப் வித் ரைஸ்லாம். அங்கே இது புதுசாக இருந்துச்சு சிக்கன் கபாப். நான் ட்ரை பண்ணதில்லை அதுக்கு முன்னாடி. ஸோ இது நான் ட்ரை பண்ணதில்லை கபாப். இது புதுசாக இருக்குது, அரபு இதனால வேறு மாதிரி இருந்துச்சு ஹாட் டாக். ஸோ என்ன வச்சுருக்கேன்னு தெரியல. ஸோ ட்ரை பண்ணேன். இதே மச்சம் லைட்டாக அது பிடிச்சிக்கிட்டு அது எப்படி சொல்ல உரைச்சிக்கிட்டு இருந்துச்சு. ஸோ நான் அதை என்ன பண்ணேன், மைனீஸ் லைட்டாக தொட்டு தான் சாப்பிடணும் போலன்னு சொல்லி மைனீஸ் தொட்டு ட்ரை பண்ணேன். பெத்துலா. ஸோ இதுக்கும் தக்காளி சாஸ் கொடுத்துருந்தாங்களா, சீஸ்டியா. ஸோ அதே ட்ரை பண்ணேன். உரப்பு கொஞ்சம் குறைஞ்சிச்சிலா. ஸோ சீஸ் வந்துட்டு அவ்வளோ உரப்பு குறையும்ல. ஸோ ஐ ட்ரை சீஸ்லாம். எனக்கு சொல்லணும்னா இது அவ்வளோ இதாக எனக்கு அவ்வளோ படலை, அவ்வளோ நல்லா இல்லைன்னு சொல்லலாம். பட் பாதி பேருக்கு பிடிக்க வாய்ப்புக்கலாம். எனக்கு ஏன் பிடிக்கலன்னா நான் சிடியாப்புன்னு வச்சேன் பிட்டாஸ். எனக்கு இப்போ உரப்புனா பிடிக்காது. எனக்கு தபுலிலா தஹன் பிட்டாஸ் தூ. ஸோ கொஞ்சம் ஐயாலு. ஸோ இப்போ வேறு யாருக்கு பிட்டாஸ் பிடிக்குன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி ஆகணும் இதை. ஸோ நம்ம அப்படியே அந்த கடைசி ஐட்டத்துக்கு வந்துடுவோம், மஷ்ரூம் சூப். ஸோ எண்டிங்களா வித் டிஷ். ஸோ இங்கோட மஷ்ரூம் சூப் என்ன இதுனா திக்காக இருந்துச்சு, நல்லா திக்காக. ஸோ நான் இது ட்ரை பண்ணி ஆகணும்னு சொல்லிட்டு இது பண்ணேன். இதுதான் ஸ்டாப்பாக இருந்துச்சு. இப்படி சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லைன்னு சொல்லலாம். இங்கே ஒரு மஷ்ரூம் சூப் ஸ்டாப்பாக இருந்துச்சு. நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா கண்டிப்பாக அதை சாப்பிட்டு தீணுன்னு தோணுச்சுலா. நான் மாதிரியும் எனக்கு ஒரு வாட்டி வச்சா மாதிரி சாப்பிட்ணுன்னு தோணுச்சு. அந்தளவுக்கு ஸ்டாப்பாக இருந்துச்சுன்னு சொல்லலாம், சாவடியாக இருந்துச்சுன்னு சொல்லலாம்லா. நம்ம ஸ்டைலில் சொல்லணுன்னா உண்மையை சொல்லணுன்னா சொல்ல வார்த்தையே இல்லை, அந்தளவுக்கு ஸ்டாப்பாக இருந்துச்சுலா.
எனக்கு இதுவுமே தப்பு வாஸ் இந்த மஷ்ரூமோட மாதிரி சாப்பிடணும்னு தோணுச்சு. ஸோ நீங்கள் வந்தீங்கன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி ஆகணும் காய்ஸ்.